தமிழ் வாசிப்போம், எழுதுவோம். முயன்றால் முடியும். ஒரு கிராமத்தில் வீரன் என்ற ஏழை விவசாயி வசித்து வந்தார். ஒரு கிராமத்தில் வீரன் என்ற ஏழை விவசாயி வசித்து வந்தார். ஒரு கிராமத்தில் வீரன் என்ற ஏழை விவசாயி வசித்து வந்தார். அவர் காலை முதல் மாலை வரை தனது தரிசு நிலத்தை வளப்படுத்த கடுமையாக உழைத்து வந்தார். அவர் காலை முதல் மாலை வரை தனது தரிசு நிலத்தை வளப்படுத்த கடுமையாக உழைத்து வந்தார். அவர் காலை முதல் மாலை வரை தனது தரிசு நிலத்தை வளப்படுத்த கடுமையாக உழைத்து வந்தார். இயற்கை உரங்களை பயன்படுத்தியும் கிணற்றிலிருந்து தண்ணீரை இறைத்தும் தனது பயிர்களை அவர் நன்கு பராமரித்தார். இயற்கை உரங்களை பயன்படுத்தியும் கிணற்றிலிருந்து தண்ணீரை இறைத்தும் தனது பயிர்களை அவர் நன்கு பராமரித்தார். இயற்கை உரங்களை பயன்படுத்தியும் கிணற்றிலிருந்து தண்ணீரை இறைத்தும் தனது பயிர்களை அவர் நன்கு பராமரித்தார். புதிய விவசாய நுட்பங்களை கற்றுக்கொள்ளவும் தனது பயிர்களின் விளைச்சலை அதிகரிக்கவும் அவர் கடுமையாக முயன்றார். புதிய விவசாய நுட்பங்களை கற்றுக்கொள்ளவும் தனது பயிர்களின் விளைச்சலை அதிகரிக்கவும் அவர் கடுமையாக முயன்றார். புதிய விவசாய நுட்பங்களை கற்றுக்கொள்ளவும் தனது பயிர்களின் விளைச்சலை அதிகரிக்கவும் அவர் கடுமையாக முயன்றார். அவரது முயற்சிகள் பலனளித்தன. அவரது அறுவடை
அபரிமிதமாக அதிகரித்தது. அவரது முயற்சிகள் பலனளித்தன. அவரது அறுவடை அபரிமிதமாக அதிகரித்தது. அவரது முயற்சிகள் பலனளித்தன. அவரது அறுவடை அபரிமிதமாக அதிகரித்தது. வீரன் தனது விளைபொருட்களை சந்தையில் விற்று முன்பை விட அதிகமாக சம்பாதித்தார். வீரன் தனது விளைபொருட்களை சந்தையில் விற்று முன்பை விட அதிகமாக சம்பாதித்தார். வீரன் தனது விளைபொருட்களை சந்தையில் விற்று முன்பை விட அதிகமாக சம்பாதித்தார். அவர் புத்திசாலித்தனமாக மீண்டும் முதலீடு செய்து தனது பண்ணையை விரிவுபடுத்தியதுடன் பயிர்களை பன்முகப்படுத்தினார். அவர் புத்திசாலித்தனமாக மீண்டும் முதலீடு செய்து தனது பண்ணையை விரிவுபடுத்தியதுடன் பயிர்களை பன்முகப்படுத்தினார். அவர் புத்திசாலித்தனமாக மீண்டும் முதலீடு செய்து தனது பண்ணையை விரிவுபடுத்தியதுடன் பயிர்களை பன்முகப்படுத்தினார். ஆண்டுகள் செல்லச் செல்ல வீரரின் பண்ணை செழித்து அவரை ஒரு வளமான நில உரிமையாளராக்கியது. ஆண்டுகள் செல்லச் செல்ல வீரனின் பண்ணை செழித்து அவரை ஒரு வளமான நில உரிமையாளராக்கியது. ஆண்டுகள் செல்லச் செல்ல வீரனின் பண்ணை செழித்து அவரை ஒரு வளமான நில உரிமையாளராக்கியது. முயன்றால் முடியாதது எதுவுமில்லை என்பதை வீரன் நன்கு உணர்ந்தார். தனது காலடியில் உள்ள மண்ணுக்கு எப்போதும் நன்றியுடன் இருந்தார். முயன்றால் முடியாதது எதுவுமில்லை என்பதை வீரன் நன்கு உணர்ந்தார். தனது காலடியில் உள்ள மண்ணுக்கு எப்போதும் நன்றியுடன் இருந்தார். முயன்றால் முடியாதது எதுவுமில்லை என்பதை வீரன் நன்கு உணர்ந்தார். தனது காலடியில் உள்ள மண்ணுக்கு எப்போதும் நன்றியுடன் இருந்தார்.